இந்த நேரத்தில் நீங்கள் சோஷியல் மீடியாவில் உருவங்களை பார்க்குறாங்க. யோசித்து பாருங்கள். இந்த மாதிரி உருவங்கள் பார்க்க ஃபோனில் வித்தியாசம் உருவங்கள் இருக்கு. சில உருவங்கள் பார்க்க நீங்கள் யோசிக்கிறாங்க இது உருவங்கள் அது பொருட்கள் மாதிரி இருக்கலாம், பெண்கள் ஆண்கள் மாதிரி உருவங்கள் இருக்கலாம். அந்த உருவங்கள் பார்த்துட்டு அந்த நேரத்தில் உங்களுடைய மனசில் ஒரு வேதனை இருக்கு, சுகம் மாதிரி சரி, துக்கம் மாதிரி சரி. அந்த சுகம் துக்கமும் இல்லை விட்டால் மனசில் நடுவில் மனசு இருக்கலாம். அதில் வேதனை இருக்கு. அது எல்லா மக்களுடைய மனசில் அதே போல தான். எல்லா மக்களுக்கு 2 கண்கள் இருக்கு. இந்த 2 கண்கள் நேரத்திற்கு நேரம் உருவங்கள் பார்க்குறாங்க. இந்த உலகத்திலே அதே மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் சரி, நீங்கள் வெளியேக்கு போனாலும் நிறைய உருவங்கள் இருக்கு. அந்த உருவங்கள் பார்க்க நீங்கள் அந்த நேரத்தில் மனசுக்கு பெரிய எண்ணங்கள், மனசுக்கு நிறைய எண்ணங்கள் வருது, இதே போல தான் என்று. அந்த நேரத்தில் சில ஆண்கள் பெண்களுடைய உருவங்கள், பொருட்கள் உருவங்கள், வாகனங்கள் உருவங்கள், அதை பார்க்க சில ஆக்களுடைய மனசில் சுகம். உதாரணத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு வாகனம் நீங்கள் கண்டார், அந்த நேரத்தில் யோசிக்கிறாங்க. அந்த நேரத்தில் சில ஆக்கள் இந்த வாகனத்தில் இந்த மாதிரி சுகம் இருக்கு. சில வாகனங்கள் பார்த்துட்டு யோசிக்கிறாங்க இப்படி மாதிரி, இந்த வாகனம் அப்படி சரியில்லை, இதில் துக்கம் இருக்கு. சில ஆக்களுக்கு அந்த உருவங்கள், அந்த வாகனங்கள் உருவங்கள் பார்க்க சில ஆக்களுக்கு சுகமும் துக்கமும் அப்படி இல்லாமல் மனசு நடுவில் இருக்கு. அந்த உருவங்கள் அவர்களுக்கு 2 கண்கள் அப்படி பார்க்க அப்படி வேதனை மனசுக்கு வரையில்லை. சில ஆக்களுடைய அவர்கள் வேறு உருவங்கள் தான் அந்த நேரத்தில் பார்த்து கொண்டு இருக்கீங்க, அதே போல் தான். அதனால் உருவங்கள் அதே போல் இருக்கு. சில ஆக்கள் வேறு உதாரணம் உங்களுக்கு நான் தாரேன். ஒரு பெண்கள் சரி ஆண்களுடைய சரி உருவங்கள் இருக்கு. அதுக்குள்ளே நீங்கள் அந்த நேரத்தில் சோஷியல் மீடியாவில் சரி அந்த உருவம் பார்க்குறாங்க. அந்த உருவங்கள் பார்த்துட்டு யோசிக்கிறாங்க இப்படி மாதிரி. அந்த நேரத்தில் மிக அழகான பெண்கள் என்று சொல்லுவோம், இல்லை விட்டால் ஒரு ஆண்களுடைய உருவங்கள். அந்த நேரத்தில் ஆண்களுடைய சரி பெண்களுடைய சரி நீங்கள் உருவம் பார்த்துட்டு இப்படி சொல்கிறாங்க, மிக அழகான இருக்கைக்கு அந்த உருவங்கள். நீங்கள் யோசிக்கிறாங்க இதில் இப்படி மாதிரி இன்பம் இருக்கு, இல்லை விட்டால் இதில் இந்த உருவங்கள் இப்படி மாதிரி துக்கம் இருக்கு. ஆனால் அந்த உருவங்கள் பார்க்க சில ஆக்களுக்கு நடுவில் மனசு இருக்கு, துக்கமும் இல்லை சுகமும் இல்லை, நடுவில் மனசு இருக்கு. அதே போல தான் எல்லாம் உருவங்கள். சாதாரணமான நாங்கள் உருவங்கள் மாதிரி பார்க்க மனசுக்கு அப்படி துக்கமும் சுகமும் அப்படி நடுவில் மனசு இருக்கி. அப்படி மாதிரி மனசு துக்கத்தைக்கு கொண்டு போக இல்லை, அதே போல் சுகத்தைக்கு கொண்டு போக இல்லை, நடுவில் மனசு இருக்கி. சாதாரணமான மக்கள் உருவங்கள் மாதிரி பார்க்க சாதாரணமான அதே போல தான் எல்லாம் உருவங்கள் பற்றி நாம் பார்க்க வேணும். மனசில் ஆசை சாதாரணமான மக்களுடைய மனசுக்கு உருவங்கள் பார்க்க ஆசை வருது, அது தான் உண்மை. உலகத்தில் எல்லாம் இந்த மனசுக்கு ஆசை வர இல்லை என்று யாருக்கும் சொல்ல இயலாது. அதனால் நாங்கள் இந்த உருவங்கள் யதார்த்தம் பார்க்க வேணும். அப்படி மாதிரி பார்க்க அந்த சந்தோஷமாக வாழலாம். அந்த மாதிரி யதார்த்தம் பார்க்க சாதாரணமான நாங்கள் உதாரணத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு வாகனங்கள் அழகான வாகனம் பார்க்குறாங்க, டவுனுக்கு போயிட்டு சரி அப்படி பார்க்குறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் துக்கத்தோடு இருக்கிறாங்க. சில நேரத்தில் இந்த மாதிரி வாகனங்கள் இல்லை தானே, இந்த மாதிரி ஒரு வாகனம் வாங்கணும். சிலாக்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். சிலாக்களுக்கு வாகனங்கள் இருக்கிறார்களுக்கு அப்படி எண்ணம் வரையில்லை. அவர்கள் நினைக்கிறாங்க இதுக்கு விட பெரிய வாகனங்கள் நாடிக்க வேணும். அது வாகனங்களும் ஆசை இல்லாத அவர்களுக்கு வேறு விஷயம் பார்க்க, வாகனங்களுக்கு ஆசை அவர்களுக்கு இல்லை. அவர்களுக்கு சாப்பாடு இல்லாத அவர்களுக்கு சாப்பாடு வேணும் என்று ஒரு எண்ணங்கள் இருக்கு. பெண்கள் ஆண்கள் இல்லாதவர்களுக்கு
அந்த பெண்கள் ஆண்கள் உருவங்கள் பார்த்துட்டு இந்த பெண்கள் அந்த ஆண்கள் வேணும் என்று சொல்லி ஒரு எண்ணங்கள் மனசுக்கு வருது. அதே போல் தான் இந்த 2 கங்களத்தில் நிறைய உருவங்கள் பார்த்துட்டு மக்கள் எந்த நேரத்திலும் ஏதாவது சரி நினைக்கிறாங்க. இந்த உலகத்தில் நாம் செய்ய வேணும். புத்த பகவான் சொல்லியிருக்கி உருவங்களில் யதார்த்தம் பார்க்க வேணும். அப்படி யதார்த்தம் பார்க்க மனசில் கவலை துக்கம் வரையில்லை. சாதாரணமான பாருங்கள், சாதாரணமாக இந்த காலத்திலும் நிறைய ஆக்கள் காதல் சொல்லி சரி வேறு விஷயத்தை சொல்லி சரி பெண்கள் ஆண்களுடைய உருவங்கள் பார்த்துட்டு நிறைய கருத்து கொமெண்ட்டில் போடுறாங்க தானே. அதுக்குள்ளே நாங்கள் பார்க்க வேணும் இந்த உருவங்களில் யதார்த்தம் பார்த்து யோசித்து பாருங்கள். இந்த உடல் பார்க்க சில ஆக்களுக்கு காமிச்சை அதே போல் ஆசை நிறைய எண்ணங்கள் வருது. ஆனால் இந்த உருவங்களில் அந்த சுகமும் துக்கமும் இல்லாத நீங்கள் நடுவில் மனசு இருந்து அந்த யதார்த்தம் பற்றி உடலில் பாருங்கள். காலையில் அந்த மனசல கூடமுக்கு போயிட்டு அப்படி சாப்பாடு இல்லாமல் அந்த மனசல கூடமுக்கு போயிட்டு அப்படி போட்டு திரும்பி எல்லாமே க்ரீம் எல்லாம் போட்டு டேப்லெட் அதெல்லாம் எடுத்து விட்டு அதே போல் உருவங்கள் அழகான இருக்க வேணும் என்று சொல்லி மற்ற ஆக்களுக்கு காட்டுறதுக்கு அப்படி போகிறாங்க. அதுக்குள்ள சில ஆக்களுக்கு அந்த உருவங்கள் பார்த்துட்டு காமிச்சு வருது. அந்த பற்றி நிறைய ஆக்கள் சோசியல் மீடியாவில் கமெண்ட் பண்ணுறாங்க. அதே போல் தான் இந்த உலகத்தில் நீங்கள் மற்றாக்கள் ஓடி போகிறாங்க, நீங்கள் சும்மா இருந்துட்டு நீ மக்கள் போன வழி கொஞ்சம் பாருங்கள். அதுக்குள்ளே இந்த உலகத்திலே புரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு மற்றாக்கள் ஓடி போகிறாங்க என்று சொல்லி நாம் அப்படி போக மற்றாக்களும் தவறான வழியில் போகுது நானும் இந்த தவறான வழியில் போவேணும் என்று சொல்லி போகாதீங்க. நீங்கள் செய்ய வேணும். அவர்கள் ஓடி போகும்போது பாருங்கள், சில விளையாட்டும் இருக்கி நாங்கள் அந்த விளையாட்டம் செய்யும் போது நாங்கள் கொஞ்சம் நின்றுட்டு அந்த விளையாட்டும் பார்க்க வேணும். அதுக்குள்ளே இந்த உலகத்தில் யதார்த்தம் எங்களுக்கு பார்க்கலாம். அதனால் செய்ய வேணும். உருவங்கள் மாதிரி பார்க்க வேணும். எல்லா மக்களுடைய மனசில் ஆசை இருக்கு. அந்த ஆசை எடுக்கிறதுக்கு தான் மக்கள் ஓடி போகிறாங்க. அதனால் மக்கள் அதே போல் ஓடி போகைக்கு நீங்கள் கொஞ்சம் நின்றுட்டு பாருங்கள், மக்கள் என்னத்துக்கு இப்படி போகிறீங்கன்னு சொல்லி நீங்கள் நின்று ஒரு இடத்துல நின்று பாருங்கள். அதுக்குள்ளே நம்மளுக்கு இந்த உலகத்திலே புரிஞ்சு கொள்ளலாம். அதனால் புண்ணியவர்களே செய்ய வேணும். நீங்கள் உருவங்கள் மாதிரி பார்க்க வேணும். காதுக்கு நிறைய சப்தம் கேட்குது. அதே போல் தானே பாட்டுகள் அதே போல் நிறைய சப்தம் கேட்குது. இந்த கிட்டத்தில் சப்தம் கேட்க நீங்கள் இந்த மாதிரி சப்தம் இது சரியில்லை, இது மிக அழகான சப்தம், அதை கேட்க வேணும். அதே போல் அசிக்கமான சப்தம் கேட்க அது சரியில்லை, அது எனக்கு சரியில்லை, அது கேட்கலாம். அதே போல் நினைக்கிறாங்க. சில சப்தம் கேட்க உங்களுக்கு மனசை நடுவில் இருக்கு. அதே போல் தான் சப்தம் நில்லாம் இந்த உலகத்தில். அதனால் சப்தம் கேட்க நீங்கள் யோசிக்க வேணும். அந்த சப்தம் கேட்க இதில் யதார்த்தம் இதே போல் தானே என்று யோசிக்க வேணும். அதனால் புண்ணியவர்களே உருவங்களும் அப்படி மாதிரி தான், சப்தமும் அதே போல் தான், அதே போல் சப்தங்கள் அதே போல் தான், அதே போல் சுவை அதே போல் தான். வேறு இந்த சுவை இல்லை, வேறு நேரத்தில் வேறு சுவை. அதே போல் நறுமம் அதே போல் தான், ஸ்பர்சமும் அதே போல் தான். இதில் இந்த ஸ்பர்சம் புருஷங்கள் கைப்பிடிக்க இந்த புருஷங்கள் ஸ்பர்சம் என்று தெரியும். பெண்கள் ஸ்பர்சம் போது இந்த பெண்களுடைய ஸ்பர்சம் என்று தெரியும். அந்த ஸ்பர்சத்தைக்கும் அதே போல் மக்கள் ஆசை பண்ணுறாங்க. அதனால் இந்த உருவங்கள் சப்தம் நறுமன் வாசனை சுவை ஸ்பர்சம் இதே போல் எல்லாத்தையும் மக்கள் ஆசை பண்ணித்தான் மரணத்துக்கு போகிறாங்க. ஆனால் புத்த பகவானுடைய அந்த ஆரிய அஸ்தாங்கிக மார்க்கத்தை போன பிக்குமார்களும் தான் இந்த உருவங்கள் சப்தம் வாசனை சுவை ஸ்பர்சம் இந்த 5
காமம் யதார்த்தம் பற்றி பார்த்த நிர்வாணத்துக்கு போகிறாங்க. அதனால் இதில் யதார்த்தம் இதே போல தானே என்று நீங்களும் யோசிக்க வேணும். கண்களுக்கு 2 கண்களுக்கு நிறைய உருவங்கள் இருக்கு. அதனால் இந்த உருவங்கள் யதார்த்தம் இதே போல தானே என்று நீங்களும் இந்த நேரத்தில் இருந்தால் யோசிக்க வேணும். அதுக்குள்ளே மனசை நிம்மதியான இருக்கலாம். மனசை நிம்மதியாக இல்லாமல் எந்த உருவங்கள் இருந்தனாலும் உங்களுக்கு சந்தோஷமாக வாழலாது. அதனால் இந்த நேரத்தில் இருந்தால் உருவங்கள் யதார்த்தம் பார்க்க வேணும். அதை பார்த்துட்டு அந்த நிம்மதியில் அந்த சந்தோஷமாக வாழ வேணும். இத்தகைய மதிப்புமிக்க தர்ம தேசனைகளை கேட்க தர்ம யாத்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மணி சின்னத்தையும் அழுத்துங்கள்.